வணக்கம். இது உங்கள் தெளிநியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் சின்னக்கடை தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சமி தேதியை முன்னிட்டு பால், தேன், தயிர், சந்தனம் போன்ற வாசனை திரவங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வழிபட்டு சென்றனர். மேலும் எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.